ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சொல்கிற அக்குபங்க்சர் புள்ளியெல்லாம் ட்ரை பண்ணிங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்கப்புறம் சைனஸ், காய்ச்சலுக்கெலாம் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வீசிங், ஆஸ்மா, தமிழில் மூச்சு திணறல், அப்புறம் இருமல், இதுக்கான அக்குபங்க்சர் புள்ளி சொல்ல போகிறேன். இது எங்கே இருக்குன்னா, நம்ம தொப்புளுக்கு மேலே ஒரு சென்டிமீட்டர் மேலே வச்சுட்டு ப்ரெஷர் கொடுக்கணும். 21 டைம்ஸ் clockwise ப்ரெஸ் for 1 minute and anti clockwise 21 டைம்ஸ். இதை நீங்கள் காலையில் ஒரு வாட்டி பண்ணலாம், சாப்பிட்ட அப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் கழித்து பண்ணணும். அதே மாதிரி நைட்டில் ஒரு தடவை பண்ணுங்கள். கண்டிப்பாக வீசிங் நல்லா குறையும், நல்ல தூக்கம் வரும், காஃபெல்லாம் கண்டிப்பாக குறையும் இந்த பாயிண்ட் ப்ரெஸ் பண்ணுறப்போ. I want everyone to try this point and let me know your comments. Okay, thank you, bye.